Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Good Food Feel Good. தை பிறந்தாச்சு பட் இன்னுமே சில இடங்கள்ல மழையின் தாக்கம் இருந்துட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி டைம்ல நமக்கு கோல்டு வர மாதிரி இருக்கும். பட் இல்லைன்னா தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த மஞ்சள் பால் குடிச்சு பாருங்க. ரொம்பவே பெட்டரா ஃபீல் பண்ணுவீங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். அட் த சேம் டைம் ரொம்பவே ஹெல்த்தியான பால்னு கூட சொல்லாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமா பனங்கற்கண்டு எடுத்துக்கோங்க. உங்க ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு. இப்போ நம்ம பனங்கற்கண்டும் மிளகும் ஒரு சின்ன உரல்ல போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இது தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம தட்டி வச்சிருக்க பனங்கற்கண்டு மிளகு பவுடரும் சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூடவே நல்ல சூடான காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. இப்ப இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவே சிம்பிளான ஹெல்த்தியான மஞ்சள் பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த பால் சளி இருமலுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. வறட்டு இருமலா இருக்கும்போது தொண்டை ரொம்பவே ட்ரையா இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் இந்த மாதிரி பால் செஞ்சு குடிக்கும்போது ரொம்பவே பெட்டரா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன்.